லவ் பண்ணால் என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு நினச்சினோ அதெல்லாம் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. இதுக்கு தான் அதெல்லாம் வேணான்னு சொன்னேன். ஸ்னேகா, லவ்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அங்கே பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா அங்கே லவ்வே இல்லைன்னு அர்த்தம். புரியுதா? அதுக்காக பிரச்சனை மட்டுமே இருந்தா லவ் எப்படி இருக்கும்? ஏய், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிரச்சனை வந்திருக்கு. நான் இன்னும் உன் லவ்வை அக்செப்ட் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே பிரச்சனை வந்துருச்சு. அப்போ அக்செப்ட் பண்ணால் எத்தனை பிரச்சனை வரும்னு நினச்சி பாரு. ஓ, அப்போ என் லவ்வை அக்செப்ட் பண்ணவே இல்லையா? ம்ஹும். சரி, நான் ஊருக்கே போகிறேன். ஏய் போகாத. நீ தான் என்னை லவ் பண்ணவே இல்லையே, அப்புறம் எனக்கு இங்கே என்ன வேலை? நான் ஊருக்கே போகிறேன். இல்லை இல்லை, லவ் பண்ணுறேன். ஆ, கேட்கல. லவ் பண்ணுறேன்னு சொன்னேன். இத்தனை நாள் வராத லவ்